ஹாய் அண்ட் வெல்கம் டு ஈஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ் காஞ்சி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கொஷின் கேட்கும் போதும் இல்லை ஒரு சென்டென்ஸ் சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம ரிப்ளை கொடுக்கணும்னு நினைக்கும் போதும் ஷார்ட்டாக எப்படி கரெக்டாக ரிப்ளை கொடுக்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லெட்ஸ் கெட் ஸ்டார்டட் வித் டுடேஸ் வீடியோ. ஃபர்ஸ்ட் இந்த கொஷின் பாருங்கள். நீ ஏற்கனவே இங்கே வந்திருக்கியா அப்படின்னு ஒருத்தவங்க நம்மளை கேட்குறாங்க. ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாவ் யூ கம் ஹியர் ஆல்ரெடி, இல்லை ஹாவ் யூ எவர் கம் ஹியர் பிஃபோர், நான் ஹாவ் யூ கம் ஹியர் பிஃபோர் இப்படிலாம் கேட்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் ஷார்ட்டாக எப்படி ரிப்ளை கொடுக்கணும்? வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் இங்கே ஏற்கனவே வந்திருக்கேன் அப்படின்னு பெருசாக சொல்ல மாட்டோம் இல்லையா தமிழில். வந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி இங்கிலீஷில் சொல்லணும்னா எஸ் ஐ ஹாவ். பாசிட்டிவாக சொல்லணும்னா எஸ் ஐ ஹாவ். நெகட்டிவாக சொல்லணும்னா நோ ஐ ஹாவன்ட். ஓகே, ஸோ இதில் என்ன பண்ணுறோன்னா எஸ் நோ பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி சொல்லிவிட்டு சப்ஜெக்ட் கூட ஃபர்ஸ்ட் வேர்ப் மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இதில் ஹாவ் யூ கம் ஹியர்னு இருக்குது. ஸோ எஸ் ஐ ஹாவ், இல்லைனா நோ ஐ ஹாவன்ட். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நீங்கள் டாக்டரா, இல்லை நீங்கள் ஸ்டூடெண்ட்டா, நீங்கள் டீச்சரா இப்படிலாம் கேட்குறதுக்கு ஒரு யூ அ டாக்டர், அ ஸ்டூடெண்ட், அ டீச்சர் இப்படிலாம் கேட்கலாம். ரிப்ளை கொடுக்கறதுக்கு எஸ் ஐ ஆம், நோ ஐ எம் நாட். ஓகே, எஸ் ஐ ஆம். Are you a doctor? Yes, I am. Are you a doctor? No, I am not. Alright? அந்த மாதிரி. Next one. அவ ஸ்வீட்ஸ் சாப்பிடுவாளா? Does she eat sweets? Yes, she does. No, she doesn't. Okay? சாப்பிடுவா அப்படின்னு சொல்கிறோம். Yes, she does. ஸோ இங்கே she eats அப்படின்னு சொல்லக்கூடாது. ஈட்ஸில் இருக்க ஃபர்ஸ்ட் வேர்ப் வந்து does. ஓகே, ஸோ டூ டஸ் பற்றிலாம் நான் டீட்டெயிலாக வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ சாப்பிடுவா அப்படின்னு சொல்கிறதுக்கு எஸ் ஷீ டஸ். எஸ் ஷீ ஈட்ஸ்னு சொல்லக்கூடாது. அப்புறம் நோ ஷீ டசன்ட் ஈட், அந்த ஈட் தேவையில்லை. நோ ஷீ டசன்ட் மட்டும் போதும். நெக்ஸ்ட் ஒன். உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? டு யூ வாண்ட் அன் ஐஸ்கிரீம்? டு யூ வாண்ட் அன் ஐஸ்கிரீம்? எஸ் ஐ வாண்ட் அப்படி சொல்லலாமா? நோ, வாண்ட்டில் இருக்க ஃபர்ஸ்ட் வேர்ப் எஸ் ஐ டூ தான் சொல்லணும். எஸ் ஐ டூ. டு யூ வாண்ட் அன் ஐஸ்கிரீம்? எஸ் ஐ டூ. நோ ஐ டோன்ட். இல்லை எனக்கு வேணாம். இல்லை வேணாம். நோ ஐ டோன்ட். ஓகே, நெக்ஸ்ட் ஒன். உன்கிட்ட என் பேனா இருக்கா? டு யூ ஹாவ் மை பென்? டு யூ ஹாவ் மை பென்? கரெக்ட். ஸோ இதில் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஐ ஹாவ் அப்படி சொல்லுவாங்க. அதுலேயும் இருக்கிற ஃபர்ஸ்ட் வேர்ப் பார்த்தீங்கன்னா டூ. எஸ் ஐ டூ. எஸ் ஐ டூ. இல்லைனா நோ ஐ டோன்ட். உங்ககிட்ட உங்கள் பேனா இல்லைனா நோ ஐ டோன்ட். டு யூ ஹாவ் மை பென்? எஸ் ஐ டூ. நோ ஐ டோன்ட். ரைட். நெக்ஸ்ட் ஒன். இப்போது இந்த மாதிரி சென்டென்ஸ் பார்க்கலாம். நான் இதை வாங்க போகிறேன் அப்படின்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறீங்க. ஓகே அம்மா, நான் இதை வாங்க போகிறேன். ஐம் கோயிங் டு பை திஸ். ஐம் கோனா பை திஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க இல்லை அதெல்லாம் நீ வாங்கலை, சும்மாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நோ யூர் நாட். ஓகே, அதெல்லாம் நீ வாங்கலை. இல்லை அதெல்லாம் நீ வாங்கலை. நோ யூர் நாட். ஐம் கோனா பை திஸ். நோ யூர் நாட். ஐம் கோனா பை திஸ். நோ யூர் நாட். ரைட். நெக்ஸ்ட் ஒன். ஸோ ஏ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஐ லைக் இட். அதுக்கு பி என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை உனக்கு பிடிக்கல, சும்மாரு, நீ சும்மா சொல்கிற. ரைட். ஸோ அதை நோ யூ டோன்ட், யூ ஜஸ்ட் லையிங். நோ யூ டோன்ட். ஓகே, அப்போ திருப்பி ஏ என்ன சொல்கிறாங்க? இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு. எஸ் ஐ டூ. இல்லை நிஜமாக எனக்கு பிடிச்சிருக்கு அந்த மாதிரி திருப்பி அவங்க சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு திருப்பியும் எஸ் ஐ லைக் இட் சொல்லாமல் எஸ் ஐ டூ அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. ஓகே, ஸோ திருப்பி ஒரு ரீட் பண்ணலாம். ஐ லைக் இட். நோ யூ டோன்ட், யூ ஜஸ்ட் லையிங். எஸ் ஐ டூ, ஐ ரியலி லைக் இட். ஆல்ரைட். ஸோ நெக்ஸ்ட் ஒன். அகெயின் ஏ அண்ட் பி பேசிக்கிறாங்க. ஏ சொல்கிறாங்க இல்லை நான் அப்படி சொல்லலை. நோ ஐ டென்ட் மீன் இட் அப்படின்னு நெகட்டிவ் சென்டென்ஸ் சொல்கிறாங்க. அதுக்கு பி இல்லை நீ அப்படி தான் சொன்ன அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? எஸ் யூ டெட். கரெக்ட். இல்லை நீ அப்படி தான் சொன்ன. எஸ் யூ டெட். ஸோ என்ன சொல்கிறாங்க? நோ ஐ டென்ட் மீன் இட். எஸ் யூ டெட். யூ மென்ட் எக்ஸாக்ட்லி த சேம். யூ மென்ட் வாட் யூ செட். அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம ஷார்ட் ரிப்ளைஸ் கொடுத்து நம்ம பேசும்போது வில் சவுண்ட் மோர் நேச்சுரல். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே நீங்கள் பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். ஆல்ரைட். ஸோ இங்கே நான் சில கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீ சொன்னியா, இந்த கொஷின் எடுத்துக்கோங்க. நீ சொன்னியான்னு கேட்கும்போது ஆமாம் நான் சொன்னேன், இல்லை நான் சொல்லலை. ஓகே, ஷார்ட் ரிப்ளை தான் நீங்கள் கொடுக்கணும். ட்ரை பண்ணுங்கள். அவள் வரணுமா? ஓகே, நீ அவன்கிட்ட பேசுகிறியா? நீ கார் வச்சுருக்கியா? நாம் இன்றைக்கி போகிறோம். ஓகே, நாம் இன்றைக்கி படத்துக்கு போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. வீட்டில் சொல்கிறாங்க இல்லை நம்ம போகல. ஓகே, ஆமாம் நம்ம போகிறோம். ரெண்டுத்துக்குமே இந்த சென்டென்சஸ் எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஷார்ட் ரிப்ளை எழுதுங்க. I'm really looking forward to seeing all of your comments because this is a quite different lesson from all the lessons that we have
seen so far. So I'll be very happy to read all of your comments. Kandipa comment pannunga. Thank you so much for watching this video till then. I'll see you all in the next video. Till then, take care and bye.